ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உவமையால் விளக்கப்படும் பொருள். அது உவமை, அதுக்கான பொருள் என்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிடிஎஃப்ல 173 உவமைகள் இருக்குது. இதை தாண்டியும் ஏதாவது இருந்தது அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோக்களில் போடலாம். ஸோ முதல்ல அத்தி பூத்தார் போல் அப்படின்னா அரிய செயல். அரிய செயல் அருமை அப்படின்னு அர்த்தம். அச்சில் வார்த்தார் போல் அப்படின்னா ஒற்றுமை. அடியற்ற மரம் போல் அப்படின்னா விழுதல். அணி வகுத்தார் போல் அப்படின்னா ஒழுங்கு. அடியற்ற மரம் போல விழுதல், அணி வகுத்தார் போல அப்படின்னா ஒழுங்கு. அழுத பிள்ளைக்கு வாழை போல அப்படின்னா ஏமாற்றுதல். அழுத பிள்ளைக்கு வாழை போல அப்படின்னா ஏமாற்றுதல். அடுத்தது காட்டும் பளிங்கு போல அப்படின்னா வெளிப்படுத்தல். அடுத்தது காட்டும் பளிங்கு போல அப்படின்னா வெளிப்படுத்தல். அன்றலர்ந்த மலர் போல அப்படின்னா புத்துணர்ச்சி. அன்றலர்ந்த மலர் போல புத்துணர்ச்சி. அலையில் சிக்கிய துரும்பு போல அப்படின்னா துன்பம். அலையில் சிக்கிய துரும்பு போல துன்பம். அழலில் விழுந்த புழு போல. அழல் அப்படின்னா நெருப்பு. அழலில் விழுந்த புழு போல அப்படின்னா வேதனை, துடிப்பு. அனலில் பட்ட புழு போல அப்படின்னாலும் துன்பம். ஸோ ரெண்டுமே ஒன்று தான். அழலில் விழுந்த புழு போல, அனலில் பட்ட புழு போல. துன்பம், வேதனை, துடிப்பு இதெல்லாம். அலையில்லா கடல் போல அப்படின்னா அமைதி. அலையில்லா கடல் போல அமைதி. அரை கிணறு தாண்டியவன் போல அப்படின்னா ஆபத்து. அரை கிணறு தாண்டியவன் போல அப்படின்னா ஆபத்து. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல அப்படின்னா பொறுமை. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல பொறுமை. ஆற்றில் கரைத்த புலி போல அப்படின்னா பயனின்மை. ஆற்றில் கரைத்த புலி போல பயனின்மை. ஆழம் தெரியாமல் காலை விட்டார் போல அப்படின்னா அறியாமை. ஆழம் தெரியாமல் காலை விட்டார் போல அறியாமை. ஆப்பசைத்த குரங்கு போல அப்படின்னா வேதனை. வேதனை, சிக்குதல். ஆப்பசைத்த குரங்கு போல வேதனை. இருதலை கொல்லி எறும்பு போல அப்படின்னா தவிப்பு. இருதலை கொல்லி எறும்பு போல அப்படின்னா தவிப்பு. இரும்பை கண்ட காந்தம் போல அப்படின்னா கவர்ச்சி. இரும்பை கண்ட காந்தம் போல கவர்ச்சி. இலவு காத்து கிளி போல அப்படின்னா ஏமாற்றம். இலவு காத்த கிளி போல அப்படின்னா ஏமாற்றம். இடிக்கேட்ட நாகம் போல அப்படின்னா மருட்சி, நடுக்கம். இடிக்கேட்ட நாகம் போல மருட்சி, நடுக்கம். இலைமறை காய் போல அப்படின்னா மறைந்திருத்தல். இலைமறை காய் போல அப்படின்னா மறைந்திருத்தல். இஞ்சி தின்ற குரங்கு போல அப்படின்னா விழித்தல், வேதனை. இஞ்சி தின்ற குரங்கு போல விழித்தல், வேதனை. இடி விழுந்த மரம் போல அப்படின்னாலும் வேதனை. இடி விழுந்த மரம் போல வேதனை. அவளை நினைத்து உரலை இடித்தார் போல அப்படின்னா கவனம். அவளை நினைத்து உரலை இடித்தார் போல கவனம். உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படின்னா தெளிவு. உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படின்னா தெளிவு. உடுக்கை எழுந்தவன் கை போல அப்படின்னா ஆதரவு, நம்பு, உதவி, நட்புன்னு வரும். உடுக்கை எழுந்தவன் கை போல அப்படின்னா ஆதரவு, நட்பு, உதவி. உமிக்குற்றி கை வருத்தினால் போல வேதனை, வருத்தம். உமிக்குற்றி கை வருத்தினால் போல அப்படின்னா வேதனை, வருத்தம். உமையும் சிவனும் போல அப்படின்னா நட்பு, நெருக்கம். உமையும் சிவனும் போல நட்பு, நெருக்கம். உடும்பு பிடி போல அப்படின்னா பிடிப்பு. உடும்பு பிடி போல பிடிப்பு. உயிரும் உடம்பும் போல அப்படின்னா ஒற்றுமை, நெருக்கம். உயிரும் உடம்பும் போல ஒற்றுமை, நெருக்கம். அடுத்ததா ஊசியும் நூலும் போல அப்படின்னா இணை பிரியாமை. ஊசியும் நூலும் போல இணை பிரியாமை. உச்சந்தலையில் ஆணி அறைந்தது போல அப்படின்னா உறுதி. உச்சந்தலையில் ஆணி அறைந்தது போல அப்படின்னா உறுதி. ஊமை கண்ட கனவு போல அப்படின்னா தவிப்பு, கூற இயலாமை. ஊமை கண்ட கனவு போல தவிப்பு, கூற இயலாமை. எள்ளில் எண்ணெய் போல அப்படின்னா ஒளிந்திருத்தல். எள்ளில் எண்ணெய் போல ஒளிந்திருத்தல். எட்டாத பழம் புளிக்கும் என்பது போல அப்படின்னா ஏமாற்றம். எட்டாத பழம் புளிக்கும் என்பது போல அப்படின்னா ஏமாற்றம். எலியும் பூனையும் போல அப்படின்னா விரோதம், பகை. எலியும் பூனையும் போல விரோதம், பகை. ஏழை பெற்ற செல்வம் போல அப்படின்னா மகிழ்ச்சி. ஏழை பெற்ற செல்வம் போல மகிழ்ச்சி. ஒரு நாள் கூற்றுக்கு மீசை எடுத்தார் போல அப்படின்னா வீண் செயல். ஒரு நாள் கூட்டுக்கு மீசை எடுத்தார் போல அப்படின்னா வீண் செயல். ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை ஓட்டினார் போல அப்படின்னா விரட்டுதல். கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் அப்படின்னா காலதாமதம். கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம், காலதாமதம். கல் பிள்ளையார் போல அப்படின்னா உறுதியாக இருக்கிறது. கல் பிள்ளையார் போல அப்படின்னா உறுதி. கவரிமான் போல அப்படின்னா மானம். கயிறற்ற பட்டம் போல அப்படின்னா தவித்தல். கயிறற்ற பட்டம் போல அப்படின்னா தவித்தல். கனி இருக்க காய் கவர்ந்தற்ற போல அப்படின்னா தேவையற்ற செயல். கனி இருக்க காய் கவர்ந்தார் போல அப்படின்னா தேவையற்ற செயல்.
கடல் மடை திறந்தார் போல அப்படின்னா பெருக்கம். கடல் மடை திறந்தார் போல அப்படின்னா பெருக்கம். கடை தேங்காயை வழிப்பிள்ளையாருக்கு உடைத்தது போல அப்படின்னா பிறரை ஏமாற்றுதல். கடை தேங்காயை வழிப்பிள்ளையாருக்கு உடைத்தது போல அப்படின்னா பிறரை ஏமாற்றுதல். கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல அப்படின்னா துன்பம். கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல அப்படின்னா துன்பம். கடன்பட்டார் நெஞ்சம் போல அப்படின்னா கலக்கம். கடன்பட்டார் நெஞ்சம் போல கலக்கம். கரையான் புற்றில் கருநாகம் புகுந்தது போல அப்படின்னா அத்துமீறல். கரையான் புற்றில் கருநாகம் புகுந்தது போல அப்படின்னா அத்துமீறல். காண மயிலாட அது கண்டு ஆடும் வான்கோழி போல அப்படின்னா தாழ்வு உயர்வின்மை. தாழ்வு உயர்வின்மை. கண்ணிலாதான் கண் பெற்று இழந்தது போல அப்படின்னா தவிப்பு. கண்ணிலாதான் கண் பெற்று இழந்தது போல அப்படின்னா தவிப்பு. கண்கட்டு வித்தை போல அப்படின்னா மாயத்தேரை. கண்கட்டு வித்தை போல மாயத்தேரை. கடலில் கரைத்த பெருங்காயம் போல அப்படின்னா பயனற்றது. கடலில் கரைத்த பெருங்காயம் போல அப்படின்னா பயனற்றது. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னா நேரத்தை சரியாக பயன்படுத்துதல். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், நேரத்தை சரியாக பயன்படுத்துதல். காய்ந்த மாடு கம்பங்கொள்ளையில் மேய்ந்தது போல அப்படின்னா ஆர்வம், வேகம். காட்டுத்தீ போல அப்படின்னா வேகமாக பரவுதல். கிணற்று தவளை போல அப்படின்னா அறியாமை. கிணற்று தவளை போல அப்படின்னா அறியாமை. கிளியை வளர்த்து பூனை கையில் கொடுத்தது போல அப்படின்னா வேதனை. கிளியை வளர்த்து பூனை கையில் கொடுத்தது போல அப்படின்னா வேதனை. கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போல அப்படின்னா எதிர்பாராமை. கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போல அப்படின்னா எதிர்பாராமை. குடத்தில் இட்ட விளக்கு போல அப்படின்னா இகழ்ச்சி, மறைத்தல் அப்படின்னு அர்த்தம். குருடன் கண் பெற்றது போல அப்படின்னா மகிழ்ச்சி. குன்றை முட்டிய குருவி போல அப்படின்னா வேதனை. குன்றை முட்டிய குருவி போல அப்படின்னா வேதனை. குட்டி போட்ட பூனை போல அப்படின்னா தவிப்பு, அலைதல். குட்டி போட்ட பூனை போல தவிப்பு, அலைதல். குரங்கு கை பூமாலை போல அப்படின்னா நாசம். குரங்கு கையில் பூமாலை போல அப்படின்னா நாசம். குருடும் செவிடும் கூத்து பார்த்தது போல அப்படின்னா பயனின்மை. குருடும் செவிடும் கூத்து பார்த்தது போல அப்படின்னா பயனின்மை. குன்றின் மேல் இட்ட விளக்கு போல அப்படின்னா பயனுடைமை, பயன். குன்றின் மேல் இட்ட விளக்கு போல, அது மேலே இருந்தால் எல்லா இடத்துக்கும் வெளிச்சம் பரவும் இல்லையா, அதனால் பயனுடைமை, பயன். கூழில் விழுந்த ஈ போல அப்படின்னா தவிப்பு. கூழில் விழுந்த ஈ போல அப்படின்னா தவிப்பு. கொல்லன் தெருவில் ஊசி விற்பது போல அப்படின்னா அறியாமை. கொல்லன் தெருவில் ஊசி விற்பது போல அப்படின்னா அறியாமை. கோல் எடுத்தால் குரங்கு ஆடுவது போல அப்படின்னா பயம். கோல் எடுத்தால் குரங்கு ஆடுவது போல பயம். சர்க்கரை பந்தலில் தேன்மாரி பொழிந்தார் போல அப்படின்னா அதிக இன்பம். சர்க்கரை பந்தலில் தேன்மாரி பொழிந்தார் போல அப்படின்னா அதிக இன்பம். சாயம் போன சேலை போல அப்படின்னா அழகின்மை, மதிப்பின்மை. சாயம் போன சேலை போல அழகின்மை, மதிப்பின்மை. சித்திரை பதுமை போல அப்படின்னா அழகு. சித்திரை பதுமை போல அப்படின்னா அழகு. சிதறிய முத்து போல அப்படின்னா வீண். சிதறிய முத்து போல அப்படின்னா வீண். சிவபூஜையில் கரடி போல அப்படின்னா தேவையற்ற வரவு. அடுத்தது சிறகு இழந்த கொடுமை, இல்லை சிறகு இழந்த பறவை போலன்னு வரும். கொடுமை. சிறகு இழந்த பறவை போல அப்படின்னா கொடுமை. சீரிய நாகம் போல அப்படின்னா கோபம். சீரிய நாகம் போல கோபம். சும்மா இருந்த சங்கை ஊதி கெடுத்தது போல அப்படின்னா வேண்டாத வேலை. சும்மா இருந்த சங்கை ஊதி கெடுத்தது போல அப்படின்னா வேண்டாத வேலை. சூரியனை கண்ட பனி போல் அப்படின்னா விலகல். சூரியனை கண்ட பனி போல் விலகல். செவிடன் காதில் சங்கு ஊதியது போல அப்படின்னா பயனின்மை. செல்லரித்த ஓலை போல அப்படின்னா வீண். செல்லரித்த ஓலை போல வீண். சேற்றில் முளைத்த செந்தாமரை போல அப்படின்னா உயர்வு, மேன்மை. சேற்றில் முளைத்த செந்தாமரை போல உயர்வு, மேன்மை. செந்தமிழும் சுவையும் போல அப்படின்னா ஒற்றுமை. செந்தமிழும் சுவையும் போல ஒற்றுமை. சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை போல அப்படின்னா அறிவின்மை. சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை போல அப்படின்னா அறிவின்மை. தயிர் கடையும் பொழுது தாலி உடைந்தது போல அப்படின்னா வேதனை. தயிர் கடையும் பொழுது தாலி உடைந்தது அப்படின்னா வேதனை. தாயை கண்ட சேயை போல அப்படின்னா அதிக மகிழ்ச்சி. தாயை கண்ட சேயை போல அதிக மகிழ்ச்சி. தாமரை இலை தண்ணீர் போல அப்படின்னா பற்றின்மை. தாமரை இலை தண்ணீர் போல அப்படின்னா பற்றின்மை. திருடனை தேள் கொட்டியது போல அப்படின்னா சொல்ல முடியாத வேதனை. திருடனை தேள் கொட்டியது போல அப்படின்னா சொல்ல முடியாத வேதனை. தெருநாய் போல அப்படின்னா அலைச்சல். தோன்றி மறையும் வானவில் போல அப்படின்னா நிலையாமை. தோன்றி மறையும் வானவில் போல நிலையாமை. தோண்ட தோண்ட நீர் சுரத்தல் போல அப்படின்னா பெருக்கம். தோண்ட தோண்ட நீர் சுரத்தல் போல அப்படின்னா பெருக்கம். நகமும் சதையும் போல அப்படின்னா இணை பிரியாமை. நகமும் சதையும் போல
இணை பிரியாமை. நத்தைக்குள் முத்து போல அப்படின்னா மேன்மை. நான் அறுத்த வில் போல அப்படின்னா பயனற்றது. நான் அருந்த வில் போல அப்படின்னா பயனற்றது. நாய் பெற்ற தெங்கம்பழம் போல அப்படின்னா பயனின்மை. நாய் பெற்ற தெங்கம்பழம் போல அப்படின்னா பயனின்மை. நீருக்குள் பாசி போல அப்படின்னா நட்பு. நீருக்குள் பாசி போல நட்பு. நாயும் பூனையும் போல அப்படின்னா பகைமை. நாயும் பூனையும் போல பகைமை. நீரும் நெருப்பும் போல அப்படின்னா விலகுதல். நீர்மேல் எழுத்து போல அப்படின்னா வெளி தெரியாமை. நீர்மேல் எழுத்து போல வெளி தெரியாமை. நெருப்பாரும் மயிர்பாலமும் போல அப்படின்னா இல்லாத ஒன்று இயலாத செயல். நெருப்பாரும் மயிர்பாலமும் போல அப்படின்னா இல்லாத ஒன்று இயலாத செயல். பத்தரை மாற்று தங்கம் போல அப்படின்னா பெருமை. பசுமரத்து ஆணி போல அப்படின்னா எளிதாக பதிதல். பசுமரத்து ஆணி போல எளிதாக பதிதல். நுணலும் தன் வாயால் கெடும் அப்படின்னா அறியாமை. நுணல் அப்படின்னா தவளை. நுணலும் தன் வாயால் கெடும் அப்படின்னா அறியாமை. யானையால் யானையான் தற்று அப்படிங்கிறது ஒன்றை கொண்டு ஒன்றை முடித்தல். யானையால் யானை தற்று. யானையை வச்சு யானை பிடிப்பாங்க. அது மாதிரி ஒரு செயலை செய்யும்போது அதோடு தொடர்புடைய இன்னொரு செயலையும் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. திருக்குறளில் வரும். பஞ்சத்தை ஆண்டி போல அப்படின்னா வறுமை. பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போல அப்படின்னா இயலாத செயல். பழம் நழுவி பாலில் விழுந்தது போல அப்படின்னா இன்ப மிகுதி. பசுந்தோல் போர்த்திய புலி அப்படின்னா நயவஞ்சகம். பசுந்தோல் போர்த்திய புலி அப்படின்னா நயவஞ்சகம். பசுவை பிரிந்த கன்று போல அப்படின்னா பிரிவு. பசுவை பிரிந்த கன்று போல பிரிவு. பள்ளத்தில் பாயும் வெள்ளம் போல அப்படின்னா இயல்பு. பள்ளத்தில் பாயும் வெள்ளம் போல இயல்பு. பாம்பின் வாய் அகப்பட்ட தேரை போல அப்படின்னா மீளாமை துன்பம். பாம்பின் வாய் அகப்பட்ட தேரை போல அப்படின்னா மீளாமை துன்பம். பாம்பும் கீரியும் போல அப்படின்னா பகை. பாரமேற்றிய வண்டி போல அப்படின்னா சுமை. பாரமேற்றிய வண்டி போல அப்படின்னா சுமை. பற்று மரமில்லா கொடி போல அப்படின்னா ஆதரவின்மை. பற்று மரமில்லா கொடி போல ஆதரவின்மை. பால் மனம் மாறா பச்சிளம் குழந்தை போல அப்படின்னா வெகுளித்தன்மை. பாம்புக்கு பால் வார்த்தது போல அப்படின்னா தீமையான செயல். பாம்புக்கு பால் வார்த்தது போல தீமையான செயல். புயலின் சிக்கிய களம் போல அப்படின்னா நடுக்கம் கலக்கம். புயலில் சிக்கிய களம் போல அப்படின்னா நடுக்கம் கலக்கம். பகலவனை கண்ட பனி போல அப்படின்னா ஓட்டம் விலகுதல். பகலவனை கண்ட பனி போல ஓட்டம் விலகுதல். புற்றில் இருக்கும் பாம்பென அப்படின்னா சீற்றம் கோபம். புற்றில் இருக்கும் பாம்பு அப்படின்னா சீற்றம் கோபம். புளியம்பழமும் ஓடும் போல அப்படின்னா ஒட்டாமை. புளியம்பழமும் ஓடும் போல ஒட்டாமை. புற்றீசல் போல அப்படின்னா அதிகம் பெருக்கம் மிகுதி. அதிக பெருக்கம் மிகுதி. புனையா ஓவியம் போல அப்படின்னா அழகு. புனையா ஓவியம் போல அழகு. பூவோடு சேர்ந்த நாரும் மணப்பது போல அப்படின்னா உயர்வு. பூவோடு சேர்ந்த நாரும் மணப்பது போல அப்படின்னா உயர்வு. பூவும் மனமும் அப்படின்னா நட்பு. பூவும் மனமும் நட்பு. பெட்டி பாம்பென அப்படின்னா அடக்கம். மலரும் மனமும் அப்படின்னா ஒற்றுமை. பூவும் மனமும் மலரும் மனமும் ஒற்றுமை நட்பு. மணியும் ஒளியும் போல அப்படின்னா சிதைவு. மணியும் ஒளியும் போல அப்படின்னா சிதைவு. மலை காணா பயிர் போல அப்படின்னா வாடுதல். மது உண்ட குரங்கு போல அப்படின்னா மயக்கம். மது உண்ட குரங்கு போல மயக்கம். மலையை கிள்ளி எலி பிடிப்பது போல அப்படின்னா வேண்டாத செயல். மலையை கிள்ளி எலி பிடிப்பது அப்படின்னா வேண்டாத செயல். மேகம் கண்ட மயில் போல அப்படின்னா மகிழ்ச்சி. மேகம் கண்ட மயில் போல மகிழ்ச்சி. மதம் கொண்ட யானை போல அப்படின்னா வீரம். மலடி பெற்ற மகன் போல அப்படின்னா பெருமிதம். மலையிட்ட விளக்கு போல அப்படின்னா பயனுடைமை உயர்வு. மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கியது போல அப்படின்னா பயனின்மை. மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கியது போல அப்படின்னா பயனின்மை. மான் கூட்டத்தில் புகுந்த புலி போல அப்படின்னா பெரும் வேட்டை. மான் கூட்டத்தில் புகுந்த புலி போல பெரும் வேட்டை. மாலுமி இல்லா மரக்கலம் போல அப்படின்னா துன்பம். மாலுமி இல்லா மரக்கலம் போல அப்படின்னா துன்பம். முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்டது போல அப்படின்னா இயலாமை. முக்காலம் உணர்ந்த முனிவர் போல அப்படின்னா அறிவு. முக்காலம் உணர்ந்த முனிவர் போல அறிவு. யானை வாய்க்கரும்பு போல அப்படின்னா நடுக்கம். யானை வாய்க்கரும்பு போல நடுக்கம். வலையில் அகப்பட்ட மான் போல அப்படின்னா துன்பம். வலையில் அகப்பட்ட மான் போல துன்பம். வள்ளியும் முருகனும் போல அப்படின்னா ஒற்றுமை அன்பு. வளர்த்த கடா மார்பில் பாய்வது போல அப்படின்னா துன்பம். வாழைப்பழத்தில் ஊசி ஏறுவது போல அப்படின்னா மென்மை. வாழைப்பழத்தில் ஊசி ஏறுவது போல மென்மை. விளக்கு கண்ட விட்டில் பூச்சி போல அப்படின்னா ஆபத்து அறியாமை. விளக்கு கண்ட விட்டில் பூச்சி போல ஆபத்து அறியாமை. விழலுக்கு இறைத்த நீர் போல அப்படின்னா வீணாதல் பயனின்மை.
வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவது போல அப்படின்னா வருத்தம். விரலுக்கு ஏற்ற வீக்கம் போல அப்படின்னா மனநிறைவு. விரலுக்கு ஏற்ற வீக்கம் அப்படின்னா மனநிறைவு. வெண்கல கடையில் யானை புகுந்தது போல அப்படின்னா நடுக்கம். வெண்கல கடையில் யானை புகுந்தது போல அப்படின்னா நடுக்கம். வெயிலில் அகப்பட்ட புழு போல அப்படின்னா வேதனை. இது தப்பாக கொடுத்துருக்காங்க. கூர்மையரேனும் மரம் போல்வர் அப்படின்னு வரும். அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர் அப்படிங்கிறது திருக்குறளில் கொடுத்துருப்பாங்க. அறம் மாதிரி கூர்மையான அறிவுடையவர்களாக இருந்தால் கூட மக்கட்பண்பு இல்லாதவங்க மரம் போன்றவர்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ கூர்மையரேனும் மரம் போல்வர் அப்படின்னா மக்கட்பண்பு இல்லாதவர். பகலவனை கண்ட பனி போல அப்படின்னா விலகுதல் நீங்குதல். நன்றும் கலந்தீமையால் திரிதல் போல அப்படின்னா கெடுதல். நன்றும் கலந்தீமையால் திரிதல் போல. பால் நல்லா இருந்தால் கூட அதை வாங்கக்கூடிய பாத்திரத்தினால கெட்டு போகும்ல, அதை சொல்கிறது கெடுதல். மரப்பாவை நானால் உயிர் மறுட்டல் போல அப்படின்னா மயங்குதல். மரப்பாவை நானால் உயிர் மறுட்டல் போல அப்படின்னா மயங்குதல். பேடிகை வாளாண்மை போல கெடும் அப்படின்னா முயற்சியின்மை. பேடிகை வாளாண்மை போல கெடும் முயற்சியின்மை. ஒர்க்கத்தின் ஊற்றாம் துணை போல, இதுவும் திருக்குறள் தான். ஊன்றுகோல். ஒர்க்கத்தின் ஊற்றாம் துணை போல ஊன்றுகோல். பொறுபுலி புலியோடு சிலைத்த போல் தாயை போல பிள்ளை அப்படின்றது. இது கலிங்கத்து பரணியில் வரும் இந்த தொடர். எதிரெதிரே நின்று போரிடல். தொடர்பு எதிரெதிரே நின்று போரிடல். வேம்பும் அரசும் போல அப்படின்னா ஒற்றுமை. வேப்ப மரமும் அரச மரமும் ஒன்றா இருந்து நிழல் தருது ஒற்றுமை. வேலியே பயிரை மேய்ந்தது போல அப்படின்னா நயவஞ்சகம். கண்கட்டு வித்தை போல அப்படின்னா மாயத்தேரை. ஆலையில் அகப்பட்ட துரும்பு போல அப்படின்னா துன்பம். ஆலையில் அகப்பட்ட துரும்பு போல துன்பம். ஞாயிறு கண்ட தாமரை போல அப்படின்னா மகிழ்ச்சி. நீர்மேல் எழுத்து போல அப்படின்னா நிலையற்றது. நீர்மேல் எழுத்து போல நிலையற்றது. குளிக்க போய் சேற்றை பூசி கொண்டு வருவது போல அப்படின்னா குறும்பு காலில் ஈடுபடுவது. பொன்மலர் மனம் பெற்றது போல அப்படின்னா பொருட்செல்வர் அறிவு செல்வத்தால் தேடிக்கொள்வது. சூழ் கொண்ட மேகம் அப்படின்னா எதிர்பார்ப்பு.